அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஏமி ஃபுட்டி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாஸ்டர் செஃப் தமிழில் சுனிதா அக்கா பண்ண கிரில்டு ஆரஞ்சு மோர் மிளகா கிக். கோலி சோடா ரவுண்டில் அவங்க பண்ண ட்ரிங்க்கு இதுதான். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 2 சாத்துக்குடி எடுத்திருக்கேன். ஆரஞ்சு இல்லைன்னா சாத்துக்குடி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதை இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனில் கிரில் பண்ணி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் போல் இருக்கட்டும். 5 மினிட்ஸில் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். இப்போது இது சூடு ஆறுனதும் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் புழிஞ்சு எடுத்துடலாம். வெறும் இந்த ஜூஸை மட்டும்தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஃப்ரை பேனில் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க ஜூஸை ஆட் பண்ணிடலாம். இதில் ஒரு சின்ன கலருக்காக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், ஒரு பிஞ்ச் மட்டும். இது வேண்டானா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்த உடனே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் நல்லா டிசால்வ் ஆகி கட்டி ஆகும். கடைசியாக இந்த மாதிரி பொரிச்ச ஒரு மோர் மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது பாதி போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு சிரப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். எந்த கிளாஸில் சர்வ் பண்ணுறோமோ அதோடைய எட்ஜஸ்டில் இதோடைய சிரப்பை அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு கார்னிஷிங்காக பிங்க் சுகர் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக இதே மாதிரி அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஆரஞ்சு சிரப், அப்புறம் ஒரு 1/2 கப் போல் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். அந்த சிரப்போட சோடாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மேலே டாப்பில் கொஞ்சமாக மோர் மிளகா ஒரு கிக்குக்காக. செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். ஆரஞ்சு இல்லைன்னா சாத்துக்குடியில் கூட பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.